எல்லாருக்கும் வணக்கம். வெல்கம் டு செந்தமிழ் ஃப்ரம் ஹெச்கே. இன்றைக்கி வீடியோவில் நம்ம வந்து சூப்பரான ஒரு கிறிஸ்பினஸோட சாஃப்ட்னஸோட ஒரு போண்டா எப்படி நம்ம செய்கிறதுன்னு தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நம்ம ஹோட்டலில் வாங்கி சாப்பிட்றத விட வீட்டில் இன்னும் நம்ம சூப்பராகவே செய்யலாம். கரெக்டான இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் போட்டு வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் உளுத்தம்பருப்பு எடுத்திருக்கேன். இதில் அழாக்கில் தான் நான் 2 அழாக்கு உளுந்து எடுத்து 6 மணி நேரம் கண்டிப்பாக ஊற வைக்கணுங்க. 5லேருந்து 6 மணி நேரம் நல்லா ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் வாஷ் பண்ணிவிட்டு மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இங்கே பாருங்கள், நல்லா ஊறினா இந்த மாதிரி உப்பி வந்திருக்கும். அப்போ தான் நமக்கு அரைக்கிறதுக்கும் நல்லா ஈஸியாக இருக்கும். இப்போ வந்து இதை நம்ம மிக்சியில் போட்டு அரைச்சிக்கலாம். இதை அரைக்கிறதுல வந்து நீங்கள் மிக்சியில் போட்டு அரைக்கிறீங்கன்னா தண்ணி வந்து ரொம்ப அளந்து தான் ஊற்றணும். தண்ணி கொஞ்சம் கொஞ்சமாக விடுங்க. எடுத்தோடனே ரொம்ப விட்டுறாதீங்க. அதே மாதிரி ரொம்ப ஹார்டாகவும் இருக்கக்கூடாது மாவு. அது கொஞ்சமாச்சும் தண்ணி கண்டிப்பாக சேர்க்கணும். இங்கே பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருந்திருக்கு. நான் அந்த கரண்டிலே 3 முறை ஆட் பண்ணேன். ஸோ இப்போ நான் எல்லா மாவையும் வந்து அரைச்சி எடுத்துக்கிறேன். இது மாதிரி ஒரு முறை நல்லா ஃபாஸ்ட்டாக வந்து இது பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து சாஃப்ட்னஸ் கிடைக்கும் நமக்கு போண்டாக்கு. ஸோ இதை வச்சுட்டு அரைச்சிட்டு ஒரு 15 மினிட்ஸ் அதை மூடி வச்சிடலாம். இப்போ நம்ம வந்து இந்த இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் கட் பண்ணி எடுத்துக்கலாம் பொடியாக. நான் வந்து இஞ்சி, மிளகு, கருவேப்பிலை, கொத்தமல்லி, அப்புறம் பொடியாக நறுக்கின தேங்காய், பெருங்காயம், பச்சை மிளகா, உப்பு, இந்த இன்க்ரீடியன்ட்ஸ் தான் சேர்த்துருக்கேன். இதை வந்து கரெக்டாக சேருங்க. கண்டிப்பாக சூப்பராக போண்டா வரும். ஸோ எல்லாத்தையும் மிளகு பார்த்திங்கன்னா நீங்கள் க்ரஷ் பண்ணி போடுறது இருந்தாலும் போட்டுக்கலாம், இல்லை முழு மிளகா போட்டிங்கனாலும் இன்னும் நல்லா தான் இருக்கும். ஸோ உப்பு போட்டுக்கிறேன். இப்போ வந்து பெருங்காயத்தூள் ஆட் பண்ணிக்கிறேன். பெருங்காயம் ரொம்ப ரொம்ப மஸ்ட்டு, கண்டிப்பாக ஆட் பண்ணுங்கள். லாஸ்ட்டில் இந்த மாதிரி சில தேங்காய் வந்து ரொம்ப பழைய தேங்காய் அந்த மாதிரிலாம் எடுக்காதீங்க. கொஞ்சம் எலசாக எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து நல்லா சாஃப்டாகவும் இருக்கும், சாப்பிடும்போது நல்லா டேஸ்ட்டாக கிடைக்கும். ஸோ எல்லாத்தையும் நல்லா பிசைஞ்சிட்டு இந்த அளவுக்கு இருக்கணும். பாருங்கள், கையில் மாவு எடுத்தால் இந்த மாதிரி வரணும். இப்போ அது 10 மினிட்ஸ் நான் வச்சுட்டு அதுக்கப்புறம் வந்து சூடான எண்ணெய் காசிருக்கேன். இப்போ வந்து போண்டா போட போகிறோன்னா பக்கத்தில் கொஞ்சம் தண்ணி வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு தண்ணியில் டிப் பண்ணிக்கோங்க கையை. இப்படி எடுத்து 4 விரலில் எடுத்து நம்ம இப்படி பண்ணால் எவ்வளோ சூப்பராக ரவுண்டாக வந்துருக்கு பாருங்கள் மாவு. இந்த பதம் தான் இருக்கணும். இதில் போண்டாக்கு நீங்கள் மாவு அரைக்கிறது தான் விஷயமே. மற்றதெல்லாம் ரொம்ப ரொம்ப ஈஸி. அதை அரைச்சிட்டாலே போதும். ஸோ எல்லா போண்டாவும் நான் போட்டுக்கிறேன், எல்லா மாவுலையும். இது வந்து ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சே பண்ணுங்கள். ஒரு பக்கம் வந்து வெந்தோடனே நல்லா கோல்டன் ப்ரௌன் கலர் வரணும். ஸோ திருப்பிக்கோங்க. இப்போ நல்லா வந்து வெந்துடுச்சு. இந்த கலர் வந்தாலே ஓகே. ரொம்ப தீயடிச்சிடக்கூடாது, ரொம்ப ஒயிட் கலராகவும் எடுக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், செம்ம சூப்பராக இருந்துங்க போண்டா. இது கூட நான் தேங்காய் சட்னி, கெட்டி சட்னி வச்சு சாப்பிடுங்க, ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். இவ்வளோ தாங்க, ரொம்ப சிம்பிள். சொன்ன இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் நம்ம கரெக்டாக பண்ணிவிட்டு மாவு கரெக்டாக அரைச்சிட்டாலே சூப்பராக இருக்கும். இங்கே பாருங்கள், நான் அதை புட்றேன், அது அவ்வளோ சாஃப்டாக உள்ளே போய் உடையுது. உள்ளே பாருங்கள் எவ்வளோ சூப்பராக வெந்திருக்கு. நம்ம போட்ட இன்க்ரீடியன்ட்ஸ்லாம் எவ்வளோ சூப்பராக இருந்து, டேஸ்ட்டும் செம்ம சூப்பராக இருந்ததுங்க. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். ட்ரை பண்ணிட்டு சொல்லுங்கள். தேங்க்யூ ஸோ மச். நன்றி, வணக்கம்.